Hi guys, welcome to Digital Info Tamil YouTube channel. Tata Sky HD setup box எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறேன். பார்க்கலாமா? டாடா ஸ்கை ஸ்பெஷல் ஆஃபர் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் டாடா ஸ்கையை இன்ஸ்டால் பண்ணுங்கள். மறக்காமல் டிஜிட்டல் இன்ஃபோ தமிழ் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.